பாடலால் படியிட்டு இறுதி சபத்தில் பங்கெடுப்போம். சர்வேஸ்வரா சுவாமி இரக்கமாக எங்களை பாரும். கன்னிமரியாயே அடைக்கல நாயகியே எங்களுக்காக இயேசுவை மன்றாடும். கன்னிமரியாயே செபமாலை மாதாவே எங்கள் குடும்பங்களுக்காக இயேசுவை மன்றாடும். புனித சூசையப்பரே தொழிலாளர்களின் பாதுகாவலரே எங்கள் தொழில் துறைகளை ஆசீர்வதிக்க மன்றாடும். புனித அடைக்கல அன்னையினுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு முன்பதாக திருச்சிருபத்தின் முன்பாக சொல்லப்படுகின்ற செபத்திலே பக்தியோடு கலந்து கொள்வோம். எங்கள் இதய கமலாலயங்களில் மேன்மையான சிம்மாசனம் கொண்டு எழுந்தருளியிருக்கின்ற புனித அடைக்கல மாதாவே, பரலோக பூலோக அரசியே, துன்பப்படுகிறவர்களுக்கு ஆறுதலே, பாவிகளின் தஞ்சமே, உம்முடைய இன்பமான சன்னிதானம் தேடி வந்தோம். உம்முடைய திருமுக மண்டலத்தை அண்ணார்ந்து பார்த்து உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். தாயே, உலகிலங்கள் அன்பான அன்னை நீரல்லவோ, எங்கள் ஆதாரமும் சந்தோஷமும் நம்பிக்கையும் நீரல்லவோ. நீரங்களுடைய தாய் என்பதை எங்களுக்கு காண்பியும். பிள்ளைகள் செய்த குற்றங்களை மாதா பாராட்டுவாளோ? உம்மை தேடி வந்த நிர்பாக்கியருக்கு உதவியாய் இருந்தருளும். அழுகின்றவர்களை அரவணைப்பவரும் அல்லல் படுகின்றவர்களுக்கு ஆறுதலாயிருப்பவரும் நீர் ஒருவரே. நீர் இறங்காவிட்டால் எங்களுக்கு வேறு யார் இறங்குவார்? நீர் உதவாவிட்டால் எங்களுக்கு வேறு யார் உதவுவார்? நீர் ஆதரிக்காவிட்டால் வேறு யார் நம்மை ஆதரிப்பார்? நீர் நினையாவிட்டால் எங்களை வேறு யார் நினைப்பார்? தஞ்சமென ஓடி வரும் அடியார்கள் மேலே தயவாயிரும். தாயே, தயக்கடலே,
தவித்தவர்களுக்கு தடாகமே, தனித்தவர்களுக்கு தஞ்சமே, உம்முடைய தயவிற்காக தேடி வந்தோம். நாடுகள் காடுகள் கடலும் ஆறும் கடந்து ஓடி வந்தோம். துன்பம் பிணி வறுமை அமைதியின்மை முதலிய கேடுகளால் வாடி நொந்தோம். எங்கள் நம்பிக்கை வீண் போகுமோ? எங்கள் மன்றாட்டுக்கள் மறுக்கப்படுமோ? எங்கள் வேண்டுதல் பலனற்றதாய் போகுமோ? எங்கள் அழுகை கண்ணீரும் உடைய இதயத்தை உருக்காது போகுமோ? அப்படியே ஆகுமே அருமையான அம்மா. ஈச்சிலே எங்கள் அன்பான தாயே, கொடிய நெருப்பாற்றிலிருந்து எங்களை மீட்டருளும். நீரே அளவற்ற அன்புக்கு ஈடாக எங்கள் குடும்பங்களையும் எங்களின் தொழில் துறைகளையும் எங்களுக்குண்டான யாவற்றையும் உம்முடைய பாதார விந்தங்களில் காணிக்கையாக ஒப்புவித்து நிறைவான ஆசீர்வாதத்தை கெஞ்சி கேட்கின்றோம். அவ்வாசீர்வாதம் எங்கள் மீதும் எங்கள் குடும்பங்கள் யாவற்றின் மீதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.